12 போயிட்டாங்களா? ஜய ராத மாதவா ஜய குஞ்ச பிஹாரி ஜய ராத மாதவா ஜய குஞ்ச பிஹாரி ஜய கோபி ஜனவல்லபா गिरिवाराधारी जय गोपी जनवल्लभा गिरिवाराधारी यशोदनन्दन व्रज जनरञ्जन यशोदनन्दन व्रज जनरञ्जन यमुनतीरा वनचारी यमुनतीरा वनचारी हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा 18 நாட்கள் பகவத்கீதை கிளாஸ்ல இன்னைக்கு 14வது நாள்ல வந்திருக்கக்கூடிய அனைத்து பக்தர்களையும் வருக வருக என்று ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் பெங்களூர் சார்பாக வரவேற்கின்றோம். சோ இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய அத்தியாயம் 14வது அத்தியாயம். இந்த அத்தியாயத்தோட பெயர் குணத்ரய விபாக யோகம், ஜட இயற்கையின் முக்குணங்கள். இதுல மட்டும் பாத்தீங்கன்னா 27 ஸ்லோகங்கள் இருக்கு அப்படின்றத நம்ம பாக்குறோம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகய சக்ஷுருன்மீலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोविष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कथा मह्यं तथादि स्वपतान्दिहं वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरुं वैष्णवां च श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं सात्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपादान् सहगण ललिता श्रीविशाखान्वितां च हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्ता राधा कान्त नमस्तुते तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुत देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्य देवाय को ब्रह्मणहिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावदन्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरत्वसे नमः। गुरवे गौरचन्द्राय राधिकायै ततालये कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः। नमो विष्णुपादाय कृष्ण पृष्ठाय भूतले श्रीमती भक्ति वेदांत स्वामिन् इति नामिनी नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणी निर्विशेष शून्यवादी पाश्चात्यदेशधारिणी जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे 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 कृष्णा. நம்ம வந்து நேத்துக்கு 13வது அத்தியாயம் பார்த்தோம்.
கஷேத்திரஜ்ஞ விபாக யோகம். அதில் அர்ஜுனர் வந்து 6 கேள்விகள் வந்து கேட்கிறார். ஆஹ் கஷேத்திரம் என்றால் என்ன, கஷேத்திரஜ்ஞன் யாரு, ஞானத்தின் விளக்கம் என்ன, எதை பற்றி அறிந்து கொள்ள வேண்டும், அந்த ஞானம் என்ன அப்படின்றத பத்தி எல்லாம் கேட்டார். அவர் அறிவை பெறுவதற்கான செயல்முறைகள் என்ன அப்படின்னு. ஞானியம் அறிவின் பொருள், பிரகிருதி இந்த இயற்கை, அதை அனுபவிப்பவர் யார், புருஷ மற்றும் இந்த பிரபஞ்ச தோற்றம். அறிவு என்று நம்ம சொல்றோமே அதோடைய பார்வை என்ன, அதெல்லாம் நம்ம வந்து நேத்துக்கு பார்த்தோம். சோ இன்னைக்கு வந்து நம்மளுடைய 14வது அத்தியாயத்துல குணங்களின் நிபந்தனை, அந்த முக்குணங்கள் நம்ம சொல்றோம் இல்லையா, அது அப்படி இந்த முக்குணங்களை பற்றின தன்மை, குணாதிசயங்கள், செயல்களில் பிறப்பு மற்றும் இறப்பு, நான் செய்யக்கூடிய கர்மாவை என்னுடைய பிறப்பு இறப்பு வந்து நிர்ணயிக்கும் அப்படின்றத வந்து நம்ம பாக்குறோம். முறைகளை மாற்றுதல், நம்ம இந்த நமக்கு இருக்கக்கூடிய ஹரே கிருஷ்ணா, நமக்கு இருக்கக்கூடிய இந்த முக்குணங்கள்ல வந்து நம்ம அதை மாற்றிக்கொள்ள முடியுமா அப்படின்றத பத்தி இன்னைக்கு நம்ம தெளிவா பார்க்க போறோம். 27 ஸ்லோகங்கள் இருக்கு. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மனே நமः. அத சதுர்தசோऽध्यायः குணத்ரய விபாக யோக. ஹரே கிருஷ்ணா. முதல் ஸ்லோகம். பரம் பூய பிரவஷ்யாமி ஞானானாம் ஞானமுத்தமம் யக்ஞாத்வ முனய சர்வே பராம் சித்திமிதோ கதா. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், எல்லா ஞானங்களிலும் உயர்ந்ததான இந்த பரம ஞானத்தை நான் உனக்கு மீண்டும் கூறுகின்றேன். ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ப்பா, உனக்கு நான் திருப்பி இந்த ஞானத்துக்கு சொல்றேன். இதனை அறிந்த முனிவர்கள் அனைவரும் தெய்வீகமான பக்குவ நிலையை அடைந்துள்ளனர். இந்த ஞானத்தை தெரிந்ததுக்கு அப்புறம் எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னா தெய்வீகமான பக்குவ நிலையில் இருக்கின்றார்கள். சோ அந்த உயர்ந்த ஞானத்தை நான் உனக்கு இப்ப சொல்றேன் கிருஷ்ணா, ஐ மீன் அர்ஜுனான்னு சொல்லிட்டு கிருஷ்ணன் சொல்றார். நம்ம பார்த்தோம், முதல்ல இருக்கக்கூடிய அந்த 6 அத்தியாயங்கள் கர்ம யோகத்தை பற்றி நமக்கு விளக்குகின்றது. கர்மங்களோட நிலை என்ன, அதை எப்படி செய்து பகவானை அடைவது அப்படின்றத கர்ம யோகத்துல பார்த்தோம். மத்தியில இருக்கக்கூடிய 6 அத்தியாயம் நம்மளுடைய பக்தி, அதோட நிலைகள் என்ன, எப்படி நம்ம பக்தி செய்யணும்ன்றத வந்து பார்த்தோம். நம்ம பக்தனுடைய நிலைகள் எல்லாம் என்ன இருக்கும், அவங்களுடைய குணாதிசயங்கள், அது வந்து பக்தி யோகம். கடைசியா இருக்கிறது வந்து ஞானம், அந்த அறிவு, பகவானை பற்றின ஞானத்தை அறிந்து கொள்வது. சோ இங்க வந்து கிருஷ்ணர் என்ன சொல்றார், உயர்ந்த பரம ஞானத்தை உனக்கு நான் சொல்றேன் அர்ஜுனா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்றாங்க. இதம் ஞானம் உபாஸ்ருத்ய மம சாதாம்ய மா கதா சர்வே அபிநோபஜாயந்தே பிரலேயன யோதந்திச்ச. இந்த அறிவில் நிலைத்திருப்பதன் மூலம் ஒருவர் எனது சொந்த இயல்பு போன்ற ஆழ்நிலை இயல்பை அடைய முடியும். நான் யார், அந்த சாங்கிய யோகம், தன்னுணர்வை பற்றி அறிந்து கொள்ள முடியும். சோ முதல்ல நமக்கு வந்து ஒருத்தர் மேல அன்பு வரணும்னா அவங்கள பத்தி நமக்கு வந்து தெரியணும். நம்மளுக்கு கேள்விப்பட்டிருக்கோம், நம்மளுடைய ருக்மணிமா வந்து பாத்தீங்கன்னா, ஸ்ரீமதி ருக்மணி மாதா கிருஷ்ணரை அவங்க நேர பார்த்ததே கிடையாது. ஆனா கிருஷ்ணரை பற்றின அந்த குணாதிசயங்களை கேட்டு அறிந்ததன் மூலமாக அவர் மேல அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த அன்பு வந்தது அப்படின்றத வந்து பார்க்கலாம். அவங்க வந்து என்ன பண்ணாங்க, எப்ப வந்து தன்னுடைய அண்ணன் வந்து ஆஹ் கிருஷ்ணர் அல்லாத வேற ஒருத்துக்கு ருக்மி, அவரோட அண்ணனோட பேர் வந்து ருக்மி. ஆஹ் அவர் வந்து என்ன பண்றாரு, ஆஹ் கிருஷ்ணர் இல்லாம வேற ஒருத்தருக்கு திருமணம்னு உடனே அவங்க என்ன பண்றாங்க, ஒரு பிராமணர் மூலமாக ஒரு லெட்டர் அனுப்புறாங்க கிருஷ்ணருக்கு. எனக்கு நீங்க இந்த டைமுக்குள்ள வந்து என்ன வந்து கூட்டிட்டு போய் திருமணம் செய்துக்கணும். கிருஷ்ணரும் ருக்மணி அம்மாவை பார்த்தது கிடையாது, ருக்மணி அம்மாவும் கிருஷ்ணரை பார்த்தது கிடையாது. அவரை பத்தின ஞானத்தை, அவரை பத்தி கேட்டே அவங்க மேல, அவர் மேல அன்பு வந்தது. சோ அது போல நம்மளும் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஞான யோகத்துல என்ன பண்றோம்னா, பகவானை பற்றியும் அவருடைய குணங்களை பற்றியும், நமக்கு இருக்கக்கூடிய இந்த முக்குணங்கள், அதை எப்படி வென்று பகவானை அடைவது அப்படின்ற ஞானத்தை விருத்தி செய்து கொள்கின்றோம். அதனாலதான் இந்த ஞான யோகம். இங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த அறிவில் நிலைத்திருப்பதன் மூலமாக, எந்த அறிவு பகவான் இப்ப நமக்கு சொல்ல போறாங்க, சோ அந்த அறிவுல நிலைத்திருப்பதன் மூலம் எப்பவும் அதுல ஒரு ஒரு நிலையான எஸ், நான் என்னுடைய நிலைமை இதுதான் அப்படி நான் அறிந்து கொண்டேன்னா அத ஸ்திரமா அதிலேயே இருக்கிறது. ஒருவர் எனது சொந்த இயல்பு என்ற ஆழ்நிலை இயல்பை அடைய முடியும். நான் என்ன அப்படின்றது எனக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னாக்கா அது அடுத்து அடுத்து அதுல ப்ராக்ரஸ் ஆகிறத பத்தி ஒருத்தவங்க ஃபீல் பண்ண முடியும். இவ்வாறு நிறுவப்பட்ட ஒருவர் படைப்பின் போது பிறக்கவில்லை அல்லது கலைக்கப்பட்ட நேரத்தில் தொந்தரவு செய்யப்படுவது. அதாவது அவர் என்ன சொல்றாங்கன்னா, ஆத்மா என்பது ஒரு எட்டர்னல்,
எப்படி பகவான் எப்பொழுதும் இருக்கின்றாரோ அது போல அவர்கிட்ட இருந்து வந்த இந்த ஆத்மாவும் வந்து பாத்தீங்கன்னா எப்பொழுதும் இருக்கின்றது அப்படின்றத வந்து நம்ம இங்க பார்க்கலாம். அதற்கு பிறப்பு இறப்பு என்பதெல்லாம் அல்ல அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். ஹரே கிருஷ்ணா. ஹேமாதி மாதாஜி ஸ்கிரீன் தெரியுதுங்களா? நான் பேசுறது கிளியரா கேக்குதா? ஓகே ஓகே ஓகே. சாமிநாதன் பிரபுஜி வாசிக்கிறீங்களா? வாசிங்க பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. சர்வே கௌந்தேயே மூர்த்தயே சம்பவந்தியா தசாம் பிரகம மத்யோ நிரமம் விஜயப்பிரத பிதா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. தேங்க்யூ பிரபுஜி. குந்தியின் மகனே, எல்லா உயிரினங்களும் இந்த ஜட இயல்பில் பிறப்பால் சாத்தியமாகின்றன என்பதையும் நான் விதை கொடுக்கும் தந்தை என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் 3 ரூபங்களில் மகாவிஷ்ணு அல்லது காரணதகசாயி விஷ்ணு, கர்ப்போதகசாயி விஷ்ணு, சிரோதகசாயி விஷ்ணு, இந்த 3 ரூபத்துல அவங்க வந்து இந்த பிரபஞ்சத்தை படைத்து அதுல உயிரினங்களையும் படைத்து அவர்களை முன்னேற்றி கொண்டு செல்வதையும் அவர் பார்க்கிறான்றதை நம்ம பார்த்தோம். சோ எல்லா உயிரினங்களும் இந்த ஜட இயல்பில் பிறப்பால் சாத்தியமா நான் என்ன கர்மா செய்கின்றனோ அதற்கு ஏற்றாற் போல் என்னுடைய அடுத்த ஜென்மம் வந்து இருக்கின்றது அப்படின்றத வந்து நம்ம இங்க பாக்குறோம் இல்லையா? இவரே வந்து பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே வந்து விதை கொடுக்கக்கூடிய தந்தை, முழு முதற் கடவுள், அவர் புருஷோத்தமர்ன்றதை புரிந்து கொண்டால் மட்டும்தான் அடுத்து நம்ம அந்த பகவத்கீதையை வந்து புரிந்து கொள்ளவே முடியும். அதை முதல்ல நம்ம அக்செப்ட் பண்ணிக்கணும் இல்லையா? சோ அததான் வந்து இங்க கிருஷ்ணர் சொல்றாங்க. 5வது ஸ்லோகம் பிரபுஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. சத்வம் ரஜஸ்தம இதி குணா பிரக்ருதி சம்பவா நிபத்னந்தி மகாபாகோ தேக தேகி நமவ்யம். ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஜட இயல்பு 3 குணங்களை கொண்டுள்ளது. இங்க வந்து பாத்தீங்கன்னா ஜெனரல் மோஸ்ட் சிக்னிபிகன்ட் வந்து 3 குணங்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சத்வகுணம், சத்வகுணம், ரஜகுணம் அண்ட் தமகுணம். சத்வம் என்பது என்ன? நன்மை பயக்கக்கூடிய ஒரு குணம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ரஜகுணம். ரஜகுணம் என்பது என்ன? எதுலயும் வந்து மிகவும் தீவிரமாக இருக்கக்கூடியது. ஹேமா மாதாஜி, நான் உங்களை கோஹோஸ்ட் பண்றேன் மாதாஜி. நீங்க ஏதாவது சவுண்ட் வந்ததுன்னா பாத்துக்கிறீங்களா? இல்ல நானே பாத்துக்கிறேன். நீங்க இருக்கிற வரைக்கும் பாத்துக்கங்க. நீங்க போயிட்டீங்கன்னா நான் பாத்துக்கிறேன். ரெக்கார்டிங் போயிட்டு இருக்குல்ல, அதனால நீங்க இருக்கிற வரைக்கும் பண்ணுங்க, ஒன்னும் பிரச்சனை இல்லை. சோ அந்த நன்மை பயக்கக்கூடிய செயல் வந்து சத்துவகுணம். ரஜோகுணம் என்பது எதுலயும் ரொம்ப ஆர்வமாக இருக்கிறது. அதாவது ஆர்வம்னா என்ன? நம்மளுடைய பகவானை பத்தின ஞானமும் இருக்காது அவங்களுக்கு. தமோகுணம் என்பது அறியாமை. சோ வாழும் உயிரினம் இயற்கையோடு தொடர்பு கொள்ளும் போது அவர் இந்த குணங்கள் என்னும் மாயையால் அமைக்கப்படுகின்றார்கள் அப்படின்றத வந்து நம்ம பார்க்கணும். அதாவது எப்படி வந்து அந்த மேகத்துல இருந்து வரக்கூடிய நீர் துளி வந்து பாத்தீங்கன்னா சுத்தமாகத்தான் இருக்கு. ஆனா அது அந்த மேல இருந்து கீழே வரும்போது அங்க என்னென்னலாம் அசுத்தங்கள் இருக்கோ அதுல பட்டு கீழே வரும்போது பாத்தீங்கன்னா அதோட கலரோ அதோட தன்மையோ மாறலாம். அந்த மாதிரி இப்ப ஒரு அருவியில இருந்து வர தண்ணி வந்து ரொம்ப சுத்தமா தான் இருக்கு. ஆனா அது வரக்கூடிய அந்த வழிகள்ல வந்து அது பந்தப்படும் போது அந்த கடல்ல போறதுக்கு முன்னாடி அதோட கலர் வந்து வேற மாதிரி மாறலாம். அது போல நமக்கு இருக்கக்கூடிய இந்த 3 குணங்கள் இந்த ஜட இயற்கையோட நம்ம பந்தப்படும் போது அது மாயையால் நம்ம வந்து மாட்டிக்கொண்டு வேறு மாதிரி நம்ம தெரிந்து கொள்ளப்படுகின்றோம். எல்லா ஆத்மாக்களும் தூய்மையான ஒன்று, பகவான் கிட்ட இருந்து வந்த ஒரு துகள். ஆனா அந்த முக்குணங்கள் பிளஸ் நம்மளுடைய இந்த ஜட இயல்பு, இந்த இந்த யுகம் இருக்கு இல்லையா? சோ இதுல நம்ம பந்தப்படும் போது நம்ம வந்து நம்மளுடைய தன்மை வந்து வேறமாக மாறுகின்றது அப்படின்னு பாக்குறோம். சோ இந்த சத்துவகுணம் அப்படின்றது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா தனக்கு மட்டுமல்ல அனைவருக்கும் நன்மை தரக்கூடிய ஒரு குணம். எல்லார்கிட்டையும் வந்து நன்மையா நடந்து கொள்ளக்கூடிய ஒரு குணம். ரஜோகுணம் என்பது என்ன அப்படின்னாக்கா அவங்க கிட்ட அந்த கடவுள் கான்செப்ட் எல்லாம் கிடையாது. இன்னைக்கு நான் இந்த டாஸ்க் முடிச்சுட்டேன், ஓகே அடுத்து என்ன பண்ணணும், அடுத்து என்ன பண்ணணும், அடுத்து என்ன பண்ணணும், ஒரு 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 பிரேக்கே இல்லாம அவங்களோடது வந்து போய்கொண்டே இருக்கும். அது வந்து ரஜோகுணம். தமோகுணம் என்பது என்ன அப்படின்னாக்கா அறியாமையில இருக்குது. அதாவது ஒரு மயக்க நிலையில் இருக்கின்றது.
நான் தான் அனுபவிப்பாளன், நானே கட்டுப்பாட்டாளன், நானே உற்பத்தியாளன், நான் தான் அப்படி நான் அந்த மாதிரி நம்ம சுத்தி ஒரு இது இல்லைன்னா இங்க என்ன நடக்குது, நான் யாரு, எதற்காக இங்க வந்திருக்கின்றேன், இந்த ஞானம் இல்லாமல் இருப்பது. சோ அது வந்து தமோ குணம் அப்படின்னு பாக்குறோம். சோ இன்னைக்கோட இதுல இந்த 3 குணங்களோட தன்மையை தான் நம்ம இன்னைக்கு டீட்டெயிலா பார்க்க போகின்றோம். 6வது ஸ்லோகம் பிரபுஜி. हरे कृष्ण माता जी। கிருஷ்ண பிரபுஜி. तत्र सत्वं निर्मलत् वाक् प्रकाश कमनाम्यं सुख संज्ञेन बध्नाति इज्न नसंगेत सानக. हरे कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ண பிரபுஜி. பாவம் இல்லாதவரே, நன்மையின் குணம் மற்றவர்களை விட தூய்மையாக இருப்பது. எந்த பாவங்களையும் செய்யாமல் இருப்பது, எப்போ வந்து நன்மை பயக்கக்கூடிய ஒரு குணத்தில் இருப்பது, மற்றவர்களை விட தூய்மையாக இருப்பது. தூய்மைன்னு எப்பெல்லாம் வருதோ அப்ப வந்து இந்த புற தூய்மை, அகத்தூய்மை. மனசுல வந்து அந்த காமம், குரோதம், பயம் அதெல்லாம் இல்லாம இருப்பது. நம்ம பாத்தீங்கன்னா உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசாதே நம்ம படிச்சிருக்கோம் தமிழ்ல. சோ ஆனா அந்த மாதிரி எல்லாம் எல்லாமே இல்ல. அந்த மாதிரி ஒரு கபடத்தனம்லாம் இல்லாம மத்தவங்க கிட்டயும் வந்து நன்மை பயக்கக்கூடியது, ஒளிரக்கூடிய. இந்த ஒளிரும் என்பது என்ன, இந்த உடல் வந்து பாத்தீங்கன்னா 9 வாயில்கள் கொண்ட 9 கதவுகள் கொண்ட ஒரு நகரம். சோ அதுல எப்ப நம்ம நன்மை பயக்கக்கூடிய செயல்களை செய்யறோமோ, என்ன அது நன்மை பயக்கக்கூடிய செயல்கள், நம்ம வந்து பகவானை பத்தி கேட்கறது, நம்ம ஐம்புலன்கள் வந்து எப்படி யூஸ் பண்ணுன்றது நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். பகவானை பத்தி கேட்கறது, அவரை பத்தி பாடுறது, அவருடைய நாமங்களை உச்சரிப்பது, அவருக்காக நம்மளுடைய சந்ததிகளை வந்து உற்பத்தி செய்து கொள்வது, இந்த மாதிரியான செயல்களை செய்யும் போது அந்த வாயிற்கதவுகள், அந்த நம்ம உடம்புல இருக்கக்கூடிய இந்த நகரம், உடம்பு வந்து ஒரு நகரம், அந்த நகரத்துக்குள்ள போகிறதுக்கு இந்த 9 வாயிற்கதவுகள் இருக்கு. எப்ப நம்ம வந்து பகவானுடைய சேவையில வந்து ஈடுபடுத்துகின்றோமோ அது வந்து ஒளிரும் தன்மை, தூய்மையாக இருக்கும் அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். பக்தர்களையும் அபக்தர்களையும் வந்து பார்த்த உடனே நம்மளால கண்டுபிடித்து விட முடியும். மேலும் அது ஒரு பாவ எதிர்வினைகளில் இருந்து ஒருவரை விடுவிக்கின்றது. இந்த மாதிரியாக இருக்கும்போது பாத்தீங்கன்னா எந்த ஒரு பாவத்திலையும் அவங்க மாட்டிக்கொள்ள மாட்டார்கள். அந்த குணத்தில் அமைந்திருப்பவர்கள் அறிவை வளர்த்துக் கொள்கின்றார்கள். சாஸ்திரங்களை படித்து நம்மளுடைய அந்த தன்னுணர்வை அடைந்து மற்றவர்களையும் அந்த வழியில் எடுத்து செல்வார்கள். எதற்காக நம்ம வந்து இஸ்கான் டெம்பிள் மூலமாக இத்தனை கோயில்களை வந்து நம்ம வியாபித்து, எதற்காக வந்து பிரபுபாதர் நம்மளுடைய ஸ்தாபக ஆச்சாரியர் இவ்வளவு முன்னெடுத்து சென்றார்? ஏன்னா இது வந்து கிருஷ்ணரோட கட்டளை, அவருடைய ஆன்மீக குருவோட கட்டளை. எல்லாருக்கும் இந்த ஞானத்தை கொடுத்து கிருஷ்ண உணர்வில் முன்னெடுத்து செல்லணும் அப்படின்றது. அதனால அந்த ஒரு சத்துவ குணத்தில் இருப்பவர்கள் தான் பெற்ற இன்பம் பெருக இவ்வைகம். அதனால நம்ம அவங்க என்ன பண்ணுவாங்க, மற்றவர்களுக்கும் அந்த ஞானத்தை எடுத்து சொல்வார்கள். ஆனால் அந்த அறிவின் செருக்கால் தானே எல்லோரை காட்டிலும் உயர்ந்தவன் என்னும் நினைவு மேலோங்க மறுபடியும் நிபந்தனைக்கு உட்பட்டு பிறவி எடுக்கின்றார்கள். சோ அந்த இது வந்து அந்த சத்துவ குணத்தில் இருக்கவர்களுடைய குணம். ஆனா எப்ப வந்து நான் தான் வந்து எல்லாத்தையும் நல்லது பண்றேன், ஒரு துளி நம்மளை விட அந்த அகங்காரம் வந்துடுச்சு அப்படின்னு பாத்துக்கோங்களேன், அப்ப என்ன பண்ணுவோம், நம்ம திருப்பி இந்த ஜட உலகுல பிறப்பு இறப்புன்ற சுழற்சியில மாட்டிக்கொள்வோம். அதனாலதான் வந்து பகவான் என்ன சொன்னார், எனக்காக நீ சண்டையிடு கிருஷ்ணா, ஐ மீன் அர்ஜுனான்னு சொன்னார். ஏன்னா இது நான் பகவானுடைய கையில நான் ஒரு கருவி அப்படின்ற ஒரு ஞானத்தோட நம்மளுடைய செயல்களை செய்யணும். நான் தான் சண்டை போடுறேன்றது இருக்கக்கூடாது. அர்ஜுனன் என்ன நினைச்சாரு, என்னோட பாட்டனார், என்னுடைய குரு கிட்ட நான் எப்படி சண்டை போடுவேன்னு நினைச்சாரு இல்லையா? சோ பகவான் கிருஷ்ணர் கட்டளை கொடுத்திருக்கார், அதை வந்து நம்ம பண்றோம் அப்படின்ற மாதிரியான ஒரு ஞானத்தில் இருக்கணும். சோ எப்ப வந்து நான் இந்த ஏன்னா அவங்க நன்மை பயக்கக்கூடியதை பண்றாங்க இல்லையா, அதனால என்ன ஆயிடுது, அவங்களுக்கு வந்து அந்த செருக்கு வந்து விடுவது, நான் தான் பண்றேன்ற அப்படி வந்துருச்சு அப்படின்னாலே நம்ம திருப்பி வந்து வீழ்ச்சி அடைகின்றோம். இங்க பாத்தீங்கன்னா அந்த ஞானங்களை சாஸ்திரங்களை படித்து மற்றவர்களுக்கும் எடுத்து கூறி அனைவரையும் வந்து ஆன்மீகத்தில் உயர்த்தி செல்லக்கூடிய தன்மை, அதுதான் வந்து சத்துவ குணத்தில் இருப்பவர்களுக்கு உண்டான குணங்கள். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா மேக்சிமம் பாத்தீங்கன்னா இது வந்து பிராமணர்களுக்கு இருக்கும் இந்த தன்மை. ஏன்னா அவங்க நிறைய இந்த சாஸ்திரங்கள் எல்லாம் படித்து ஆனா நான் எல்லாத்தையும் பண்றேன்னு ஒருத்தன் நினைக்கிறானோ அவன் திருப்பி வந்து இழிநிலைக்கு செல்லப்படுகின்றான் அப்படின்றத பாக்குறோம். அடுத்ததுல வந்து பாத்தீங்கன்னா இந்த ரஜகுணம் அண்ட் தமோ குணத்தில் இருக்கக்கூடியவர்கள் செய்யக்கூடிய செயல்கள்ன்றத நம்ம இங்க பார்க்கலாம் இந்த பிக்சர்ல. 7வது ஸ்லோகம் வாசிங்க பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माता जी।
हरे कृष्ण। रजो राग मम वित्ति तृष्णा संगस मुद्भवम तंदी पत्नादि कौंदेय कर्मसंगेन तेहिनम. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. உணர்ச்சியின் குணம் வரம்பற்ற ஆசைகள் மற்றும் ஏக்கங்களால் பிறக்கின்றது. அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது அந்த ரஜோகுணத்தில் இருப்பவர்கள். ரஜோகுணத்தில் இருப்பவர்கள் வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எப்போ வந்து பலநோக்கு செயல்களில் ஈடுபட்டு கொண்டே இருப்பார்கள், ஆர்வத்தோடயே இருப்பாங்க. ஆனா அந்த கடவுள் பத்தின கான்செப்ட் இருக்காது. அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா, அது ஏன் அப்படி அந்த ரஜகுணத்தில் வரும் அப்படின்னாக்கா, நம்ம ஒரு சாட்டிஸ்பாக்சனே இல்லாம இருக்கும். ஒரு ஒரு திருப்தி இல்லாம இன்னும் வேணும், இன்னும் வேணும், இன்னும் வேணும் நம்ம அத தாண்டி போய்க்கிட்டே இருக்கிறதுனால நமக்கு என்ன ஆகுது, அந்த அந்த ஆசை அதிகமாகுது. நம்ம 2வது அத்தியாயத்திலே பார்த்தோம். அந்த புலன்களின் மூலமாக என் மனதிற்குள் வந்து ஒன்று செலுத்தப்படுகின்றது. அப்ப நான் என்ன பண்றேன், என்னையே அறியாமல் அந்த ஆசையை வளர்த்துக்கிறேன். அந்த ஆசை போக போக பேராசையா மாறுது. அந்த பேராசை ஃபுல்ஃபில் ஆகல அப்படின்னாக்கா எனக்கு அந்த கோபம் வருகிறது. கோபம் வந்தால் நான் மதியை இழக்கின்றேன். அதன் மூலமாக நான் வந்து என்னுடைய அறிவு மந்தப்படுத்தப்பட்டு நான் வந்து தகாத செயல்களை செய்கின்றேன்னு பாக்குறோம் இல்லையா? சோ இந்த ரஜோகுணத்தில் இருப்பவர்களுக்கு பாத்தீங்கன்னா வரம்பற்ற ஆசைகள், கிடைத்ததை வச்சு சந்தோஷமே கிடையாது. ஓகே, நான் அடுத்து என்ன பண்ணணும், அடுத்து என்ன பண்ணணும். அப்ப அது என்ன பண்ணும்னா நம்மளே அதற்கு உண்டான கர்ம பந்தங்களில் ஈடுபடுத்தி விடும். அப்ப அதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன ஒரு செயல் செய்தாலும் அதுல வந்து பாவம் புண்ணியம் என்று இருக்கின்றது, கர்ம பலன் இருக்கின்றது. இதை நான் பண்றேன்னு நான் எப்ப நினைக்கிறேனோ அது வந்து என்ன வந்து பந்தப்படுத்தும். ஆனால் இது எனக்கு பகவான் இட்ட கட்டளை, அவருடைய சேவகன் நான். சோ இத வந்து இதோட பலனும் அதுக்கு என்ன கிடைத்தாலும் பிளஸோ மைனஸோ அது பகவானுக்கு அர்ப்பணிக்கப்படும்ன்ற அந்த ஒரு மோட்டோல நம்ம பண்ணோம்னா அங்க நமக்கு வந்து கர்ம பந்தம் கிடையாது. அந்த செயல்களின் மூலமாக கிடைக்கக்கூடிய பாவ புண்ணியம் நம்மளை ஒன்றும் செய்யாது. சோ அது வந்து பகவான் வந்து பார்த்துக் கொள்வார். சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா ரஜகுணத்தில் இருப்பவர்களுக்கு வரம்பற்ற ஆசைகள், லிமிட்டே கிடையாது. அதனால என்ன ஆகுது, ஏக்கங்கள் பிறக்கின்றது. சோ குந்தியின் மகனே, இதன் காரணமாக பலனை எதிர்பார்த்து செய்யும் ஜட செயல்களுடன் அவர்கள் பிணைக்கப்படுகின்றார்கள். இதுதான் வந்து ரஜகுணத்தில் இருப்பவர்களுடைய தன்மை அப்படின்னு நம்ம பாக்குறோம். 8வது ஸ்லோகம் பிரபுஜி. हरे कृष्ण माताजी. हरे कृष्ण प्रभुजी. तमस्वन् ज्ञा नजम वित्ति मोह नम सर्वे द ही नाम ब्रह्म तालस्य मित्र इस तंदी रत्नादि பாரதே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. பரதனின் வழித்தோன்றலே அறியாமையின் குணமானது அனைத்து உயிரினங்களின் மாயையையும் ஏற்படுத்துகின்றது. இந்த குணத்தின் விளைவாக பிரேமை, சோம்பல் மற்றும் தூக்கம் ஆகியவைக்கு ஆட்பட்டு மறுபடியும் நிபந்தனைக்கு உட்பட்டு பிறவி எடுக்கின்றார்கள். சோ இந்த குணத்துல என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிரேமைனா அளவு கடந்த அன்பு. என்னுடைய குடும்பம், என்னுடைய என்னுடைய பிள்ளைகள், என்னுடைய இது அப்படின்னு சொல்லிட்டு அளவு கடந்த அன்பு. அதற்கப்புறம் வந்து இன்னொரு வகையான மக்கள் பாத்தீங்கன்னா எப்பவும் சோம்பல், எந்த ஒரு இதையும் செய்யாம சோம்பல். அடுத்தது வந்து தூக்கம். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தமோ குணத்தில் இருப்பவர்களுக்கு உண்டான ஒரு ஒரு குணங்கள் அப்படின்றத நம்ம பாக்குறோம். சோ அறியாமையின் குணமானது அனைத்து உயிரினங்களின் மாயையும் ஏற்படுத்துகின்றது. இதெல்லாம் உண்மை கிடையாது, ஆனா இருக்குன்னு நம்ம நம்புறோம். சோ இது வந்து பாத்தீங்கன்னா தமோ குணத்தில் உண்டானது. சோ இந்த குணத்தின் விளைவாக நமக்கு வந்து 3 விஷயங்கள் நடக்குது. பிரேமை, அதீதமான அன்பு, சோம்பல் மற்றும் தூக்கம். இதனால என்ன பண்றோம், திருப்பி திருப்பி நம்ம பிறவி எடுக்கின்றோம். ஆக்சுவலா இந்த அரிது அரிது மானிடராய் பிறத்தல் இது. ஏன்னா பக்குவம், எது சரி எது தவறு என்ற பகுத்தாயக்கூடிய அறிவு வந்து மனிதர்களுக்கு தான் வழங்கப்பட்டிருக்கு. அப்ப இந்த மனித பிறவி எடுத்ததோட பலன் என்ன, நான் ஏன் இங்க இருக்கேன், எதற்காக இவ்வளவு கஷ்டப்படணும், எனக்கும் பகவானுக்கும் உள்ள தொடர்பு என்ன, அதை நான் எப்படி வந்து புதுப்பித்து அவரை அடைவது அப்படின்ற ஞானத்தை வளர்த்து கொண்டு அதை அப்படியே பிராக்டிக்கலாவும் நம்ம செய்யணும். அதுதான் வந்து அந்த மனிதனாக பிறக்கப்பட்ட நமக்கு உண்டான கடமை. ஆனா நம்ம வந்து அதெல்லாம் நினைக்காம நமக்கு தோன்ற மாதிரி ஒரு செயல்களை செய்வதன் மூலமாக நாம் வந்து பந்தப்படுத்தப்படுகின்றோம். அதனால திருப்பி திருப்பி இந்த சம்சார சாகரம், பிறப்பு இறப்பு என்ற சக்கரத்தில் நாம் உழன்று கொண்டிருக்கோம். இந்த பிறவி பெருங்கடலில் கஷ்டப்பட்டு இருக்கோம் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். 9வது ஸ்லோகம் பிரபுஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. சத்வம் சுகே சம் யதிஜி ரஜ கர்மணி பாரத இச்ஞா நமத்ருத்ய சுத தம
பிரமாத சம்யத் யுதே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. இப்ப அந்த குணங்கள் வந்து என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும், அவங்க எங்கெல்லாம் போவாங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம் இப்ப. சத்துவ குணம் ஒருவனை இன்பத்திற்கும், ரஜோகுணம் செயல்களின் பலன்களிற்கும், தமோகுணம் பைத்தியக்காரத்தனத்திற்கும் கட்டுப்படுத்துகின்றது. சத்துவகுணம் என்ன? நம்ம வந்து தூய்மையான செயல்கள் செய்து பகவானிடத்தில் சென்று செலுத்துவதற்குண்டான செயல்களை நாம் செய்கிறோம். அதன் மூலமாக நமக்கு இன்பமே கிடைக்கின்றது. ஆனா அந்த ரஜோகுணத்தின் பலனாக நமக்கு என்ன கிடைக்குது? அந்த செயல்களின் பலன்கள் நமக்கு கிடைக்கும். நான் என்ன செயல் செய்யறேனோ அதுக்கு உண்டான பலன் நமக்கு கிடைக்கும். அது வந்து ரஜோகுணத்தில் இருக்கக்கூடியது. ஓகே, நான் இன்னைக்கு வந்து ஒரு ப்ராஜெக்ட் எடுத்திருக்கேன், அதை முடிச்சிருக்கேன், அதுல எனக்கு இவ்வளவு பைசா கிடைச்சிருக்கு. அடுத்தது என்ன பண்ண போறேன்? ஓகே, அந்த அந்த இன்னொரு பில்டிங் கட்டி முடிச்சாச்சு, ஒரு வீடு வாங்கியாச்சு, ஒரு கார் வாங்கியாச்சு, இன்னும் எனக்கு சந்தோஷப்படல. அடுத்து நான் என்ன பண்ண போறேன்? அடுத்து என்னோட தலைமுறைக்கே சேர்த்து வைக்கணும். அவங்க யாரும் நம்ம நினைக்க போறதே கிடையாது. இருந்தாலும் நம்ம என்ன பண்றோம்? அது பின்னாடி அது அது ஒரு போதை மாதிரி ஆயிட்டு அந்த பவர், மணி அது பின்னாடியே போயிட்டு இருக்கும். அதனால நமக்கு என்ன கிடைக்கும்? நான் என்ன செயல் செய்யறேனோ அதுக்கு உண்டான பலன் கிடைக்கும். அந்த பலன் என்பது பாவமாகவும் இருக்கலாம் அல்லது புண்ணியமாகவும் இருக்கலாம். இந்த தமோகுணத்தில் இருப்பவர்கள் வந்து பைத்தியக்காரத்தனத்திற்கும் உட்படுகின்றார்கள். என்னது பைத்தியக்காரத்தனம்? நான் எனக்குன்னு ஒரு மாயை ஏற்படுத்தி கொண்டு அதுல வந்து நாம் வந்து மூழ்கடிக்கப்படுகின்றேன் இல்லையா? நான் தான் இதை அனுபவிக்கின்றேன். அப்ப வந்து இத எல்லாமே என்னோடது. அந்த ட்ரிங்க்ஸ் அடிச்சுட்டு எப்பவும் சோம்பலா இருக்கிறது, தனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை செய்யாமல் இருப்பது, இந்த மாதிரி எல்லாம் செயல்கள் செய்யும்போது எதற்காக உனக்கு இந்த மனித பிறவி? இந்த விலங்குகளுக்கும் நமக்கும் என்ன டிஃபரன்ஸ் இருக்கு? விலங்குகளும் டிஃபெண்டிங் பண்ணுது, பாதுகாக்கிறதுக்கு உண்டான செயல்களை செய்து. நம்மளும் அதை தான் பண்றோம். விலங்குகளும் மேட்டிங் பண்ணுது, நம்மளும் இனவிருத்தி செய்கின்றோம். விலங்குகளும் சாப்பிடுது, நம்மளும் சாப்பிடுறோம். விலங்குகளும் தூங்குகின்றது, நம்மளும் தூங்குகிறோம். ஆனா நம்ம 2 பேருக்கும் இருக்கிற இந்த டிஃபரன்ஸ் என்ன அப்படின்னா, அந்த பகுத்தறிவு அப்படின்ற ஒண்ணு இல்லையா? அந்த இதை எதற்காக நான் இங்க வந்திருக்கேன், வை. சோ அந்த ஞானம் வந்து விலங்குகள் இடத்தில் இல்ல. ஆனா மனிதனா பிறந்து நான் அந்த செயலை செய்யாத போது, அப்ப நான் எதற்கு ஈக்குவலா இருக்கேன்? விலங்குகளை விட தாழ்வா தான் இருக்கேன். அப்ப நான் அடுத்த பிறவி எனக்கு வந்து அந்த விலங்குகள் இடத்தில் கிடைக்கும் அப்படின்றத பார்க்கலாம். பைத்தியக்காரத்தனம். நான் என்ன செய்யணுமோ அதை செய்யாம ஒரு இல்யூஷன்ல இருக்கேன், ஒரு மாயையில இருக்கேன். அப்போ இந்த தமோகுணம் வந்து என்னை பைத்தியக்காரத்தனத்திற்கு கட்டுப்படுத்தும், பந்தப்படுத்தும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். 10வது ஸ்லோகம் பிரபுஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ரஜஸ் தமஸ் சாபிபூவ பூய சத்யதம் பவதி பாரத ரஜ சத்த தமஸ் சைவ தம சத்வம் ரஜஸ் தாத. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ பரதனின் மைந்தனே, சத்துவ குணத்தை தோற்கடித்துக் கொண்டு சில சமயங்களில் ரஜோகுணம் உயர்ந்ததாகி விடுகின்றது. இந்த குணங்கள் எல்லாம் எல்லாருக்குள்ளேயும் இருக்கு, நமக்குள்ளேயே இருக்கு இந்த 3 குணங்களும். இல்ல பெரும்பான்மையா நம்ம வந்து பார்க்கும்போது பாத்தீங்கன்னா, ஓகே, இவங்க வந்து இந்த தமகுணத்தை சேர்ந்தவர்கள், ரஜகுணத்தை சேர்ந்தவர்கள், சத்துவகுணத்தை சேர்ந்தவர்கள் நம்ம வந்து பிரித்து விடலாம். ஆனால் ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் இந்த 3 குணங்களும் இருக்கு. சமயத்திற்கு ஏற்பட்டார் போல, சூழ்நிலைக்கு தகுந்தாற் போல இந்த 3 குணத்துல ஏதாவது ஒண்ணு வந்து டாமினேட் பண்ணிட்டு வந்துரும். நம்ம எதற்காக வந்து இந்த ஆன்மீக இதெல்லாம் வந்து காலையில அந்த 4 to 6 பிரம்ம முகூர்த்தத்துல முடிச்சிடணும்னு சொல்றோம். ஏன்னா மனசு ரொம்ப சாந்தமா இருக்கும். சோ அந்த சமயத்துல நம்ம வந்து நம்மளுடைய ஆன்மீக செயல்கள் எல்லாம் முடிச்சிடணும். சோ சத்துவ குணத்தை தோற்கடித்துக் கொண்டு சில சமயங்களில் ரஜகுணம் உயர்ந்ததாகி விடுகின்றது. அந்த 6 மணி 8 மணிக்கு நம்மளோட அந்த காலேஜ் கிளம்புறதோ இல்ல ஆபீஸ் கிளம்புற சமயத்துல பாத்தீங்கன்னா ஒரே ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கும். பசங்களை அனுப்பணும், வீட்டுல இருக்கவங்களுக்கு டிஃபன் ரெடி பண்ணணும். அது கொஞ்சம் போக போக பாத்தீங்கன்னா ஓகே, ஃபர்ஸ்ட் நான் சாப்பாடு முடிக்கிறேன், அடுத்து பிள்ளைங்களை ரெடி பண்றேன், அதுக்கப்புறம் வந்து இது பேக் பண்றேன். அப்படி டாஸ்க் ஓரியன்டாவே இருக்கும். ரஜகுணத்துல இருப்போம் அப்ப நம்ம. அப்படியே கொஞ்சம் அப்படியே டைம் ஆக ஆக ஆபீஸ்ல அகைன் அங்க ஒரே ஹாட் கான்வர்சேஷன் அதெல்லாம் போயிட்டே இருக்கும். ரஜகுணம் நாள் குறைய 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 சாயந்தரம் வரும்போது நம்ம என்ன போயிடுறோம்? தமகுணத்தில் போயிடுறோம். டயர்ட் ஆயிடுது, சோம்பல் ஆயிடுறோம். இதை பண்ணணுமா அதை பண்ணணுமான்னு நம்மளுக்கு ஒரே இதாயிடுது இல்லையா? சோ ஒவ்வொரு மனிதர்களுக்குள்ளேயும் இந்த 3 குணங்களும் இருக்கின்றது. ஒரு அந்த டைமுக்கு ஏத்த மாதிரி இது வந்து ஒன்றை ஒன்று தோற்கடித்துக் கொண்டு முன்னேறி வர பார்க்கின்றது. சோ வேறு சில சமயங்களில் தமோகுணம் சத்துவகுணத்தையும் ரஜோகுணத்தையும் தோற்கடிக்கும் செய்கின்றன. இவ்வாறு உயர்நிலைக்கான அந்த போட்டிகள் வந்து இருந்து கொண்டே இருக்கின்றது அப்படின்றத வந்து கிருஷ்ணர் இங்க சொல்றார். எஸ், இந்த மனமாகப்பட்டது இந்த முக்குணங்களில வந்து மாட்டிக்கொண்டு தவிக்கின்றது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். 11வது ஸ்லோகம் பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. சர்வ
सर्वत्वा रेसो देहो अस्मित् प्रकाश उपन्यास विज्ञानम यदा तदा विद्यात् विद्रुम सत्वमित्युदे. हरे ஹரே कृष्ण माता जी. கிருஷ்ண பிரபுஜி. தேங்க்யூ பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. உடலின் இரு கண்கள், இரு காதுகள், இரு நாசி துவாரங்கள், வாய், பிறப்பு உறுப்புகள், குதம் ஆகிய 9 கதவுகளும் சத்துவகுணத்தின் அறிகுறியால் பிரகாசிக்கப்பட்டு இருக்கும்போது ஒருவன் சத்துவகுணத்தை விருத்தி செய்து கொண்டு இருக்கின்றான் என்று புரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுது இந்த உடல் என்பது ஒரு நகரம், அதுல அந்த நகரத்துக்குள்ள போகக்கூடிய வாயில் கதவுகள் தான் இந்த 9 துவாரங்கள். இதன் மூலமாகத்தான் என்னுடைய உடம்புக்குள்ள என்ன போகணுமோ அது இது பண்ணும். நான் இப்ப அந்த கண்ணை ஒரு இந்திரிய இதுக்காக நான் யூஸ் பண்றேன் அப்படின்னாக்கா அதுதான் நம்மளுடைய உள்ளர போய் மனசை கெடுக்கிறது இல்லையா. நான் அதை பூர்ண பார்க்கல அப்படின்னாக்கா அது என் மனதை கெடுக்காது. சோ இந்த 9 துவாரங்களும் பாத்தீங்கன்னா வாயிற் கதவுகள் அப்படின்னு பாக்குறோம். இந்த 9 துவாரங்களும் பிரகாசமாக இருக்கும்போது எப்படி இது பிரகாசமாக இருக்கும்? நம்ம பகவானோட தரிசனம் எடுக்கும்போது நம்ம கோயில் போயிட்டு வந்தாலே நமக்கு ஒரு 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 எனர்ஜி கிடைக்கும் இல்லையா. நிறைய காரணங்கள் அதை சொல்லுவாங்க. நம்மளுடைய பகவானோட தரிசனம் எடுத்தாலே நம்மளே அறியாமல் ஒரு ஒரு புத்துணர்வு நமக்கு கிடைக்கும். சோ நம்மளுடைய ஆஹ் நாம சங்கீர்த்தனம் செய்யும் போதோ இல்ல பகவானோட தரிசனம் எடுக்கும் போதோ இதெல்லாம் நம்ம ஆன்மீக செயல்கள்ல முன்னேறும் போது பாத்தீங்கன்னா இந்த 9 துவாரங்களும் மிகவும் பிரகாசமாக இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அப்படி அது பிரகாசமாக இருந்தால் நம்ம என்ன புரிந்து கொள்வது அப்படின்னாக்கா அவங்க சத்துவகுணத்தை விருத்தி செய்து கொண்டு இருக்கின்றார்கள் அப்படின்றத புரிந்து கொள்ள வேண்டும். சத்துவகுணத்தில் சரியான நிலையில் காணவும் கேட்கவும் சுவைக்கவும் முடியும். சரியான விஷயங்களை செய்ய முடியும். என்ன காண முடியும்? பகவானை பத்தின லீலைகள், அவருடைய குணங்களை பார்க்கறது, அவருடைய ஆஹ் ஆஹ் அர்ச்ச விக்கிரக தரிசனம் எடுத்துக்கொள்வது, அவரை பற்றி கேட்பது, அவரை பற்றின நாமங்களை காதால கேட்கறது. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. வாயால சொல்லி அதை காதால கேட்கறது, அவருடைய லீலைகளை கேட்கறது, ஸ்ரீமத் பகவத்கீதை பாகவதத்தோட கதைகளை கேட்பது, சுவைக்கிறது, பகவானுடைய பிரசாதத்தை சுவைக்கிறது. அப்படி இதெல்லாம் நம்ம செய்யும்போது பாத்தீங்கன்னா இதெல்லாம் நாம எதற்காக பண்றோம்? 84 லட்சம் மனித ஐ மீன் 84 லட்சம் உயிர்வாழிகள் பிறப்பு இருக்குன்னு நம்ம பாக்குறோம். அதுல 4 லட்சம் மனித பிறவிகளே இருக்குன்னு பாக்குறோம். சோ இத்தனை பிறவிகளாக நம்ம செய்த கர்மங்களோட பலன் கண்டிப்பா நம்மளுடைய இதயத்தில் இருக்கும். அந்த இதயத்தை தூய்மைப்படுத்துவதற்காக, நம்மையே நாம் தூய்மைப்படுத்துவதற்காக இந்த சாதன பக்தியை நாம் செய்கின்றோம். இதன் மூலமாக அந்த இதயம் தூய்மை அடைந்து நமக்கு உள்ளார இருக்கக்கூடிய பரமாத்மாவை நாம் கண்டு அதற்கப்புறம் அவருக்கு சேவை செய்ய முடியும்ன்றதை நம்ம பார்க்கலாம். சோ மேலும் தூய்மையுற்றவன் ஆகின்றான். இதெல்லாம் அவங்க செய்யும்போது அவங்க ரொம்ப தூய்மையுற்றவர்களாக ஆகிவிடுகின்றார்கள். மகிழ்ச்சியின் அறிகுறிகளுடைய அபிவிருத்தி ஒவ்வொரு கதவிலும் இருக்கின்றது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். 12வது ஸ்லோகம் பிரபுஜி. हरे कृष्ण माता जी. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. लोभ विक्री राम कर्माणा मस स्पर्ग रजस ये तानि जयन्ते विवृत्ते प्रदस्व. हरे कृष्ण माता. பரதர்ஷப. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. பரத குல தலைவனே, ரஜோகுணத்தின் ஏற்றம் இருக்கும் பொழுது பெரும் பற்று, கட்டுப்படுத்த இயலாத ஆசை, ஏக்கம், கடின உழைப்பு இவைகளின் அறிகுறிகள் தோன்றுகின்றன. நம்ம இப்ப பாக்குறோம் இந்த 3 குணத்தை பத்தி சொல்லிட்டார் இல்லையா கிருஷ்ணர். இப்ப அதனுடைய அறிகுறிகள், அவர்கள் அந்த குணத்தில் இருக்காங்கன்றதை எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது அப்படின்றத நம்ம பாக்குறோம். சத்துவகுணத்தில் இருப்பவர்கள் பாத்தீங்கன்னா அவர்களுடைய அந்த புலன்களை பகவானுக்காக உபயோகப்படுத்தும் போது அது பிரகாசமாக இருக்கும். அவருடைய நாமங்களை ஜபிப்பது, அவருடைய அர்ச்ச விக்கிரகத்தை வழிபடுவது, அவருடைய பிரசாதம், அவருக்கு ஆஃபர் பண்ண பிரசாதத்தை சாப்பிடுவது, இது அவர்களுடைய அறிகுறிகளாக இருக்கும். ஆனா இந்த ரஜோகுணத்தில் இருப்பவர்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பெரும் பற்று, அளவிட முடியாத பற்று, ஆசைக்கு ஒரு அளவே இல்லை, பேராசை. சோ ஒரு வீடு கட்டியாச்சு பரவாயில்ல, இல்ல இன்னொரு வீடு கட்டணும், அடுத்து இன்னொரு வீடு, இன்னும் நிலங்கள் வாங்கணும். கடைசியில நம்ம போகும்போது கையில ஒண்ணு எடுத்துட்டு போறது கிடையாது. பட் ஆனா அதற்காக அவங்களுக்கு பாத்தீங்கன்னா கட்டுப்படுத்த முடியாத ஆசை, அது ஒரு மோகமாக மாறி விடுகின்றது. அதை நான் எப்படியாச்சும் அடைந்தே தீர வேண்டும் அப்படின்ற மாதிரி ஒரு ஏக்கம் வருது. அதன் விளைவாக என்ன பண்றாங்க? கடின உழைப்பு. அது எந்த மாதிரியான உழைப்பாக இருக்கலாம், தர்மத்தின் வழியாக இல்லாம கூட இருக்கலாம். சோ கடினமாக அதற்காக உழைக்கின்றார்கள்.
இப்படியெல்லாம் செய்யறது வந்து பாத்தீங்கன்னா ரஜகுணத்தில் இருப்பவர்களுடைய அறிகுறிகள் அப்படின்றத வந்து நம்ம இங்க பார்க்கலாம். 13வது ஸ்லோகம் பிரபுஜி வாசிங்க. हरे कृष्ण ஹரே माता கிருஷ்ண जी। பிரபுஜி. अप्रकोसो अपि इस प्रमातो मोह एव च दस्य தமஸ் तानि जयन्ते तमस् तमस् ये तानि जयन्ते ஜாயந்தே व्युत्थिते कुरुनन्ते। குருநந்தன. ஹரே हरे கிருஷ்ண कृष्ण माता जी। பிரபுஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. குருவின் குரு வம்சம் இல்லையா, குரு வம்சம், குருவின் மைந்தனே, தமோகுணத்தின் உயர்ச்சி இருக்கும் பொழுது, எப்போது எனக்கு தமோகுணம் அதிகமாக இருக்குமோ அப்ப வந்து பாத்தீங்கன்னா பித்தம், மயக்கம், சோம்பல், இருள் இவை தோற்றுவிக்கப்படுகின்றன. ஒரு அந்த ட்ரக் அடிக்டா இருக்கட்டும், இல்ல வந்து அந்த ஆல்கஹால் சாப்பிடுறதா இருக்கட்டும், நம்மளுடைய அந்த 4 கட்டுப்பாடுகளை யார் ஃபாலோ பண்ணலையோ அவங்க கண்டிப்பா வந்து இந்த வெளில போயிடுவாங்க. சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா நாவுக்கு அடிமை. எத்தனையோ ஒரு கிலோமீட்டர் தாண்டி போய் பிரியாணி சாப்பிட்டே ஆகணும் அந்த மாதிரி. ஆ அடுத்து வந்து சிலர் பாத்தீங்கன்னா எப்பொழுதும் வந்து மது குடிச்சிட்டே இருக்கணும்னு நினைக்கிறது. நல்ல குடிமகனாக. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா தகாத பாலுணர்ச்சி. அது ஒரு எப்படி நமக்கு பசித்தா தண்ணி குடிக்கிறோமோ அது போல அது ஒரு நீடு அவ்வளவுதான். அதையும் வந்து பாத்தீங்கன்னா அந்த மக்களை அந்த ஆன்மீக ஞானம் உடைய மக்களை விருத்தி செய்வதற்காக அதை யூஸ் பண்ணணும் அவ்வளவுதான். ஆனா அதையே ஒரு இதா இருந்தது அப்படின்னாக்கா அடுத்த பிறவில வந்து ஒரு நாயாகவோ இல்ல பன்றியாகவோ பிறப்போம். ஏன்னா இந்த பிறவியோட பலன் என்ன அப்படின்றது எனக்கு தெரியாமல் நான் அதிலேயே மூழ்கி இருக்கும்போது நம்ம வந்து அடுத்த பிறவி நமக்கு வந்து அதான் கிடைக்கின்றது அப்படின்றத வந்து நம்ம இங்க பார்க்கலாம். தமோகுணத்தின் உயர்ச்சி இருக்கும் பொழுது பித்தம், மயக்கம், சோம்பல், இருள் சோம்பேறித்தனமாக இருக்கின்றது. இருள் அறியாமை என்றக்கூடிய அந்த இருள்ல வந்து அவங்க இருக்கிறாங்க அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். 14வது ஸ்லோகம் பிரபுஜி. हरे कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ண பிரபுஜி. यदा सत्त्वे प्रवृत्ते बुध प्रलयं यादि देह ततोत्तम ततोत्तम इदां लोह नमलान् हृदि तत्तेयदे। हरे कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ண பிரபுஜி. தேங்க்யூ பிரபுஜி. இப்ப நம்ம அவர்கள் அடையக்கூடிய பலன்கள் என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சத்துவகுணத்தில் ஒருவன் மரணப்படும் பொழுது நான் வந்து எல்லாருக்கும் நன்மையே செய்து கொண்டு அந்த இதுல நான் இறக்கும் போது பாத்தீங்கன்னா முனிவர்களும் பக்தர்களும் வாழக்கூடிய தூய்மையான உலகங்களை அடைகின்றேன். சோ நீ என்னுடைய மரண தருவாயில் நான் வந்து சத்துவகுணத்தில் இருந்தேன் என்றால் முனிவர்கள் வாழக்கூடிய பக்தர்கள் வாழக்கூடிய அந்த தூய்மையான உலகத்துக்கு நம்ம போறோம் அப்படின்றத வந்து நம்ம பார்க்கிறோம். 15வது ஸ்லோகம் பிரபுஜி. हरे कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ண பிரபுஜி. प्रलयं संगीत जायते तदा प्रलीनस्तमसि मूढ योनिस जायते। हरे कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ரஜகுணத்தில் இறக்கும் போது ஒருவன் பலநோக்கு செயல்களில் ஈடுபட்டு இருப்பவரிடையே பிறவி எடுக்கின்றான். ரஜகுணத்துல நான் இருக்கும்போது பாத்தீங்கன்னா நான் என்னுடைய குணம் என்ன, நான் பேராசை பெற்று அதுல ஒரு ஏக்கம் இருந்துகிட்டே இருக்கு இல்லையா, அப்போ அந்த நேச்சருக்கு உண்டான ஒரு குடும்பத்துல போய் நம்ம பிறப்போம். அவங்களும் அதே மாதிரியான அந்த ஆர்வத்தோடயே இருக்கிற மாதிரியான ஒரு இதுல நம்ம பிறக்கின்றோம். அதே தமோகுணத்தில் இறக்கும்போது அவன் மிருக இனத்தில் பிறவி எடுக்கின்றான். ஏன்னா இந்த மனித பிறவி எதற்கு எடுத்தோன்ற அந்த ஞானமே இல்லாதப்ப நம்ம ரொம்ப இழிவான செயல்களை செய்யும்போது அடுத்த பிறவி நமக்கு ஓகே அந்த குணத்திற்கு உண்டான ஒரு உடல் நமக்கு கிடைக்கின்றது அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். அதுக்கப்புறம் நம்ம என்ன அந்த தாழ்வான செயல்களை என்ஜாய் பண்ணிட்டு இருப்போம் அந்த ரூபத்துல அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். 16வது ஸ்லோகம் பிரபுஜி. हरे कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ண பிரபுஜி. कर्मणे सुकृतस्याहो सात्विकं निर्मलं बलं रजस्तु बलं तु कमज्ञामं तस्म बलम्। हरे कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ண பிரபுஜி. சத்துவ குணத்தில் செயல்படுவதால் ஒருவன் தூய்மை அடைகின்றான். ரஜகுணத்தில் செயல்படுவதால் அதன் செய்யப்பட்ட செயல் துக்கத்தில் விடுகின்றது.
தமோகுணத்தில் செய்யப்பட்ட செயல் அறிவற்ற தனத்தில் விளைவுறுகின்றன. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா சத்துவகுணத்தில் இருக்கிறதுனால சாஸ்திரங்களை படிக்கிறது, மத்தவங்களுக்கு நல்லதை நினைக்கிறது, தூய்மையா இருக்கிறது. எப்ப நான் அதெல்லாம் பண்ணும்போது பாத்தீங்கன்னா எனக்கு எந்த கஷ்டங்களும் வராது இல்லையா? அதனால நம்ம வந்து தூய்மை அடைகின்றோம் அப்படின்றத பார்க்கலாம். அதையே நான் வந்து நான் தான் பண்றேன் அப்படின்னு நான் நினைச்சிட்டு அது எனக்கு திருப்பி வந்து வீழ்ச்சி தான். சோ ரஜகுணத்தில் செய்யக்கூடிய செயல்கள் வந்து பாத்தீங்கன்னா நம்மள துக்கத்தில் நிறுத்தும். ஏன்? நான் நெறைய ஆசைப்பட்டுட்டே இருக்கேன். அந்த ஆசைக்காக நான் ரொம்ப ஏக்கம் வருது. அந்த ஏக்கத்துக்காக அத அடையறதுக்காக நான் கடின உழைப்பு போடுறேன். அப்ப வந்து பாத்தீங்கன்னா, நான் சேர்த்து வைத்தத விட அதுக்கப்புறம் மருத்துவத்துக்காக செலவு செய்ய வேண்டியது அதிகமா போயிடுது. அதனால எனக்கு துக்கம். எதுலயும் ஒரு சந்தோஷமே இல்ல. அப்போ நான் எப்பவும் ஒரு கஷ்டத்திலேயே இருக்கணும். அதுதான் வந்து பாத்தீங்கன்னா, ரஜோகுணத்தில் இருக்கக்கூடியவர்களோடது. தமோகுணத்தில் இருக்கக்கூடியவர்கள் செய்யக்கூடிய செயல் வந்து அறிவற்ற தனத்தில் விளைவுறுகின்றன. இந்த இந்த மனித பிறப்பிக்கு உண்டான ஞானம் இல்லாத போது நான் வந்து அறிவற்ற தனங்கள்ல வந்து இருக்கிறேன் அப்படின்றத வந்து பார்க்கலாம். சோ இங்க பாத்தீங்கன்னா இந்த பிக்சர் வந்து நமக்கு சொல்லுது. இது வந்து பாத்தீங்கன்னா சத்துவகுணத்தில் இருப்பவர்கள் அந்த தூய்மையான ஒரு இது இந்த டெம்பிள் அந்த இதெல்லாம் நம்ம பாக்குறோம். அதே வந்து பாத்தீங்கன்னா ரஜகுணத்தில் இருப்பவர்கள் வந்து பாத்தீங்கன்னா பேராசை ரொம்ப க ஒண்ணு முடியல எனக்கு அடுத்தடுத்து நான் வேலைய செஞ்சுட்டே இருக்கேன். அந்த தமோகுணத்தில் இருப்பவர்கள் பார்த்தீங்கன்னா, இந்த இத பாருங்க எப்படி நம்ம வந்து இந்த ஸ்டெப் மேல போக முடியும். அவங்களுடைய இந்த ஹேண்ட வந்து கடைசி அந்த சுவர் வரைக்கும் எழுப்பிட்டாங்க. அப்ப இது உள்ள எப்படி நான் பூந்து போ முடியும்? அறிவற்ற தனம். தமோகுணத்தில் இருப்பவர்களோடது. சோ அததான் நம்ம வந்து இங்க பார்க்கிறோம். என்னாச்சு? 17வது ஸ்லோகம் பிரபுஜி. வாசிங்க பிரபுஜி. हरे कृष्ण माता जी। हरे कृष्ण प्रभुजी। सत्वात् संसादे विज्ञानम रजसो लोभ एव च प्रमाद मोहो तमसो भवदो अज्ञान नमवस। ஹரே हरे கிருஷ்ணா. कृष्ण माता जी। சத்துவகுணத்தில் இருந்து உண்மையான ஞானம் வந்து விருத்தியாகின்றது. ஏன்னா நம்ம வந்து அந்த சாஸ்திரங்களை படிக்கின்றோம். அதுக்கப்புறம் நம்மளுடைய அந்த ஆத்ம ஞானம் பற்றின அறிவு நமக்கு கிடைக்கின்றது. நான் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாதுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதையே மத்தவங்களுக்கும் சொல்றோம். சோ நம்மளுடைய ஞானம் வந்து விருத்தி ஆகின்றது, அதிகமாகின்றது. ரஜோகுணத்தில் இருக்கும்போது நமக்கு என்ன விருத்தி ஆகுது? பேராசை தான் விருத்தி ஆகின்றது. ஒரு இதுல சந்தோஷப்படல. அடுத்து, அடுத்து, அடுத்து. சோ நம்ம வந்து பாத்தீங்கன்னா அந்த பற்று அதிகமானதுனால பேராசை விருத்தி ஆகின்றது. ஆனால் தமோகுணத்தில் இருக்கும்போது நமக்கு என்ன வருதுன்னா பித்தம், மயக்கம், அறிவின்மை. நான் ஒரு மூடனை போல எப்பவுமே குடித்துக் கொண்டே இருந்தோம்னா நம்மளுக்கு என்ன நம்மளை சுத்தி என்ன நடக்குதுன்றது எப்படி தெரியும்? அறிவற்ற தன்மை இல்லையா? அதன் மூலமாக நம்மளுடைய ஹெல்த்தும் ஸ்பாயில் ஆகும். பித்தம், மயக்கம். நான் தான் நமக்குன்னு ஒரு இதை வந்து சுவரை எழுப்பிட்டு நம்ம அதுதான் வந்து நம்மளுடைய உலகம் என்று நாம் இருக்கின்றோம். சோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த 3 குணத்திற்கு உண்டான பலன் கடைசியா நம்ம என்ன கிடைக்குது அப்படின்றத பார்க்கலாம். 18வது ஸ்லோகம் பிரபுஜி. हरे कृष्ण माता जी। हरे कृष्ण प्रभु जी। ऊर्ध्वं गच्छन्ति सत्व सदा मध्ये तिष्ठन्ति रजसो सगन्य गुणवृत्ति स्था अधो गच्छन्ति तमसा। हरे हरे कृष्ण माता जी। कृष्ण। சத்துவகுணத்தில் நிலை பெற்று சத்துவகுணத்தில் நிலை பெற்று இருப்பவர் படிப்படியாக உயர் உலகங்களுக்கு மேல் நோக்கி செல்கின்றனர். சத்துவகுணத்தில் இருக்கவங்க வந்து எல்லாம் தூய்மையா இருக்கிறதுனால நம்ம ஏற்கனவே பார்த்தோம். அவர்கள் வந்து பக்தர்கள் வாழக்கூடிய தூய்மையான மக்கள் வாழக்கூடிய உலகங்களுக்கு மேல் நோக்கி போகின்றார்கள். ஆனா இந்த ரஜகுணத்தில் இருப்பவர்கள் வந்து இந்த பூலோகத்திலேயே இருக்கு, இந்த மத்தியில இருக்கக்கூடியது. ஏன்னா இங்கதான் வந்து பகவான் கிருஷ்ணரே சொல்லியிருக்காரு இல்லையா 8வது அத்தியாயத்தில் இந்த பூலோகம் என்பது துக்காலயம் அசாஸ்வதம் அப்படின்றத அவர் சொல்லியிருக்காரு. சோ இந்த பூலோகத்திலேயே இருக்கிறதுனால ஏன்னா கர்மபந்தம் பலன்ல நம்ம ஈடுபட்டு இருக்கோம். அதனால தமோகுணத்தில் இருப்பவர்கள் நரக உலகங்களுக்கு கீழ் நோக்கி. சோ நம்ம பார்த்தோம் நம்மளுடைய அந்த 14 லோகம் நம்ம பூமி வந்து மத்தியில இருக்கக்கூடியது. சோ இங்க நம்ம பார்க்கிறோம் இந்த பூலோகம் அல்லது புவர் லோகம். இந்த லோகம் வந்து நாட் புவர் லோகம், பூலோகம். சோ இந்த பூலோகம் வந்து மத்தியில இருக்கக்கூடியது. இதற்கு மேல வந்து 6 லோகங்கள் இருக்கு. கீழே வந்து 7 லோகங்கள் இருக்கு. அதால, விதால, சுதால, தலாதல, மகாதல, பாதாள, ஆஹ் ரசாத்தல அப்படின்னு சொல்லிட்டு 7 உலகங்கள் இருக்கு. அது போல மேல் நோக்கி புவர்லோகம், ஸ்வர்கலோகம், அதுக்கு மேல மகரலோகம், ஜனனலோகம், தப்போலோகம், சத்தியலோகம் அப்படின்னுட்டு மேல் நோக்கி 6 லோகங்கள் இருக்கு. நம்மளுடைய எய்ம் என்னவா இருக்கணும்னாக்கா
ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்வதன் மூலமாக இந்த இந்த யூனிவர்ஸ், இந்த அண்டத்தை விட்டு இதற்கு மேல் இருக்கக்கூடிய கோலோக விருந்தாவனமான பகவானிடத்தில் செல்லணும் அப்படின்றதுதான் நம்மளுடைய குறிக்கோள். இங்க வந்து பாத்தீங்கன்னா தெரியும், மகாவிஷ்ணு, இவர் மகாவிஷ்ணு அல்லது காரணதகசாயி விஷ்ணு நம்ம சொல்றோம். அவருடைய தொப்புள்ள இருந்துதான் பிரம்மதேவர் வரார். பிரம்மதேவர் வந்துதான் படைக்கின்றார் இந்த லோகங்கள் எல்லாவற்றிலையும். சோ அது வந்து பாத்தீங்கன்னா அந்த டிஸ்டன்ஸ்ல வந்து நமக்கு இந்த 14 லோகங்கள் இருக்கு. இது போல நிறைய அண்ட சராசரங்கள் இங்கெல்லாம் நம்ம பார்க்கணும் இல்லையா, நிறைய அண்ட சராசரங்கள் வந்து இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். 19வது ஸ்லோகம் பிரபுஜி. हरे कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ண பிரபுஜி. नन्यम कुनेप्य कर्ताम्रम यदा तिरष्टा नुपस्ति कुनप यस्य परम वेति मत भावम सो अधिसक्चरि। हरे कृष्ण माता जी। அதிகச்சரி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. செயல்கள் எல்லாவற்றிலும் இந்த இயற்கை குணங்களுக்கு அப்பாற்பட்டு எதுவும் இல்லை என்பதையும், பரமபுருஷன் இந்த குணங்களிலிருந்து உயர்ந்தவர் என்பதையும் நீ காணும் பொழுது என்னுடைய ஆன்மீக இயற்கையை உன்னால் அறிய முடியும். பகவான் கிருஷ்ணர் தான் இந்த முக்குணங்களுக்கும் காரணம். இந்த மாயை, இந்த அவர் ஏற்கனவே நமக்கு சொல்லியிருக்கார், 3 சக்திகள் இருக்கு கிருஷ்ணனிடத்துல. ஒண்ணு வந்து ஆன்மீக சக்தி, யோக மாயா, அதாவது அந்தரங்க சக்தி. அடுத்தது மத்தியில இருக்கக்கூடியது தடஸ்த சக்தி, அதுலதான் நம்ம எல்லாம் வரோம், மனிதர்கள் எல்லாமே. அடுத்தது வந்து புறசக்தி. அந்த புறசக்தி என்பது வந்து பாத்தீங்கன்னா மகாமாயா, அது மாயா ஃபுல்லா வந்து முக்குணங்களால பீடிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த 3 குணங்களை வந்து அவர்தான் வந்து படைத்திருக்கின்றார். ஆனா அவர் வந்து இந்த 3 குணங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டவர், இதற்கும் மேல. தூய பக்தர்கள் பார்த்தீங்கன்னா இந்த சத்துவகுணத்திற்கும் மேல சுத்த சத்துவகுணம், விஷ்ணு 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 தத்துவம் அப்படின்னு சொல்றோம். சோ அந்த குணத்தில் நிலைத்திருப்பார்கள் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். செயல்கள் எல்லாவற்றிலும் இந்த ஜடைய குணங்களுக்கு அப்பாற்பட்டு எதுவுமே கிடையாது. இந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டு எதுவும் இல்லை என்பதையும், பரமபுருஷ பகவான் இந்த குணங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டவர் என்பதையும் நீ காணும் பொழுது என்னுடைய ஆன்மீக இயற்கையை உன்னால் அறிய முடியும். பகவானுடைய அந்த அந்தரங்க சக்தியை அறிந்து கொள்ள முடியும் என்று கிருஷ்ணரே சொல்றார். 20வது ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. பிரபுஜி. कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ண பிரபுஜி. कुना नेदा नत्य त्रीन देहि देह समूह भव ज्ञान जन्म मृत्यु चारदु पैर पी मुक्तो अमृतम सुदे। हरे ஹரே கிருஷ்ண பிரபுஜி. உடலை அடைந்த ஒருவன் இந்த 3 முக்குணங்களினின்றும் உயர்வு பெறும் பொழுது பிறப்பு, இறப்பு, மூப்பு இவற்றினின்றும் இவைகளின் துன்பங்களிலிருந்தும் விடுதலை பெற்று இதே வாழ்விலும் கூட அமுதத்தை ஒத்த ஆன்மீக வாழ்வின் இன்பத்தை அனுபவிக்க முடியும். அந்த ஸ்பிரிச்சுவல் ஹாப்பினஸ்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அதை எப்ப அனுபவிக்க முடியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த 3 குணங்களுக்கும் அப்பாற்பட்டு, இந்த சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம், இந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டு நம்ம வந்து நிலைத்திருக்கும் போது, அந்த சுத்த சத்துவகுணத்தில் நிலைத்திருக்கும் போது நம்ம எப்படி இருப்போம் அப்படின்னாக்கா, இந்த பிறப்பு, இறப்பு, மூப்பு, நோய், நம்மளுடைய அந்த பிரைமரி மிசரிஸ் நம்ம சொல்றோம் இல்லையா, அந்த 4 வித துன்பங்களிலிருந்து நாம் விடுதலை அடைந்து இருப்போம். எப்ப என்னுடைய குணங்கள் இந்த 3 குணத்திற்கும் அப்பாற்பட்டு சுத்த சத்துவ குணத்தில் நிலைத்திருக்கும் போது, இந்த பிரைமரி மிசரிஸ், அந்த முதல் வகையான துன்பங்கள் வந்து என்னை ஒண்ணுமே பண்ணாது. அப்போ இந்த ஜட உலகிலே கூட நம்ம வந்து பாத்தீங்கன்னா அமுதத்தை ஒத்த அந்த ஆன்மீக இன்பத்தை அடைய முடியும் அப்படின்றத வந்து இங்க பகவான் சொல்றார். 21வது ஸ்லோகம் பிரபுஜி வாசிங்க. हरे कृष्ण माता जी। अर्जुन उवाच पैर लिंगेश्वरी गुणो नेद नदितो भवति प्रभो किमासर कदम सैतांस गुणो नदी वर्तते। हरे कृष्ण माता जी। பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. அர்ஜுனன் வினவினான், எனதன்பு இறைவனே, இந்த குணங்களிலிருந்தும் உயர்ந்தவன் எந்த அறிகுறிகளால் அறியப்படுகின்றான்? அவனது நடத்தை என்ன? எவ்வாறு அவன் இயற்கையின் குணங்களிலிருந்து உயர்கின்றான்? அர்ஜுனன் கேட்கிறார் கிருஷ்ணன் கிட்ட. இப்ப நீங்க இந்த குணங்கள்லாம் சொன்னீங்க இல்லையா, இந்த குணங்கள்ல இருந்து உயர்ந்தவர்னு நீங்க சொல்றீங்களே, அந்த சுத்த சத்துவ குணம், அவர்களை வந்து எப்படி அறிந்து கொள்வது? அவர்களுடைய நடத்தை எப்படி இருக்கும்?
எவ்வாறு அவன் இயற்கையின் குணங்களிலிருந்து உயர்ந்தவனாக கருதப்படுகின்றான் அப்படின்றத வந்து இங்க கேட்கிறார். இப்ப அது 4 ஸ்லோகம் இருக்கும் பிரபுஜி, நான் வாசிச்சுறேன். ஸ்ரீ பகவானுவாச்ச प्रकाशं च प्रवृत्तं च मोहमेव च पाण्डव तद्वेष्टि सम्प्रवृत्तानि न निवृत्तानि काङ्क्षति उदासीनवदासीनो गुणैर्यो न विचाल्यते गुणा वर्तन्त इत्येवं यो अवतिष्ठति नेङ्गते नेङ्गते समदुःख सुखस्वतस्तमलोष्टाश्मकाञ्चन तुल्यप्रिया प्रियो धीरस्तुल्य नित्यात्मसंस्तुति मानापमानयोस्तुल्यस्तुल्यो पक्षयो सर्वारंभ परित्यागी गुणातीत च उच्यते. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. பகவான் கூறினார், பிரகாசம், பற்று, மயக்கம் இவை தோன்றி இருக்கும் போது அவற்றை வெறுக்காதவனும் அவை மறைந்திருக்கும் போது அவற்றிற்காக ஏக்கம் அடையாதவனும் இயற்கை குணங்களின் ஜட விளைவுகளில் கவனிக்காமல் உறுதியாய் இருப்பவனும் குணங்களே செயல்படுகின்றன என்று அறிபவனும் இன்ப துன்பங்களை சமமாக பார்ப்பவனும் மண்கட்டி கல் பொன் இவற்றை சமமாக காண்பவனும் அறிவு நிறைந்தவனும் புகழ்ச்சியையும் இகழ்ச்சியையும் ஒன்றாக காண்பவனும் அறிவு மான அவமானத்தால் வேறுபாடு அடையாமல் இருப்பவனும் நண்பனையும் எதிரியையும் ஒருபோல நடத்துபவனும் எல்லா விதமான பலநோக்கு செயல்களையும் துறந்தவனுமான ஒரு மனிதன் இயற்கை குணங்களிலிருந்து அப்பாற்பட்டவனாக உயர்ந்தவனாக கருதப்படுகின்றான் அப்படின்றத வந்து கிருஷ்ணன் இங்க சொல்றார். சோ இவங்க சொன்னாங்க இல்லையா, அந்த சுத்த சத்துவ குணத்தில் இருப்பவர்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னா, அவங்க கிட்ட அல்டிமேட்டா பாத்தீங்கன்னா அவங்க கிட்ட இருமைகள் இருக்காது, வேற்றுமைகள் இருக்காது, எல்லாம் ஒரே மாதிரி அவங்க நினைச்சிருப்பாங்க இல்லையா. சோ அதுதான் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய குணங்கள்ன்றத சொல்றார். 26வது ஸ்லோகம். மாம் ச யோ அவ்யபிசாரேன பக்தி யோகேன சேவதே ச குணான் சமதித்யைதான் பிரம்ம பூயாய கல்பதே. பூரண பக்தி தொண்டில் ஈடுபட்ட எந்த நிலையிலும் இழிவு அடையாத ஒருவன் ஜட இயற்கையின் குணங்களை உடனடியாக கடந்து பிரம்ம நிலைக்கு வந்தடைகின்றான். இங்க என்ன சொல்றாங்க அப்படின்னாக்கா, நம்ம எப்ப அந்த உண்மையான பூரணமான முழுமையான பக்தி தொண்டில் ஈடுபட்டு இருக்கும் போது எந்த நிலையிலும் இழிவடையாத ஒருவன் எல்லாத்தையும் வந்து பாத்தீங்கன்னா சமமாக எடுத்து கொண்டு போவதன் மூலமாக இந்த 3 குணங்களையும் உடனடியாக கடந்து இதற்கு மேல் இருக்கக்கூடிய சுத்த சத்துவ குணத்தை அடைய முடியும், பிரம்ம நிலைக்கு வந்தடைய முடியும் அப்படின்றத வந்து கிருஷ்ணர் இங்க சொல்றார். கடைசி ஸ்லோகம். பிரம்மணோஹி பிரதிஷ்டாஹ மம்ருதஸ்யாவ்யயஸ்ய ச சாஸ்வதஸ்ய சதர்மஸ்ய சுகஸ்கைகாந்திகஸ்ய ச. இறுதி சுகத்தின் ஆதார நிலையானதும் மரணமற்றதும் அழிவற்றதும் நித்தியமானதுமான அருவ பிரம்மத்தின் அடிப்படையும் நானே. சோ எல்லாம் சொல்றாங்க இல்லையா, பகவானுக்கு உருவம் இல்லை அப்படின்றது, அந்த அருவத்தோட கடைசி இதுவும் நான் தான் அப்படின்றத பகவான் கிருஷ்ணர் இங்க சொல்றார். ஓம் தத்சதிதி ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோகசாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சௌவாதே குணத்ரய விபாக யோகோ நாம சதுர்தசோத்யாயः. ஹரி ஓம். ஹரே கிருஷ்ணா. சோ இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட், நம்ம திருப்பி இதை ரீஇன்ஸ்டியூட் பண்றோம். ஏன்னா இன்னைக்கு 14வது நாள், இன்னும் 4 நாட்கள் மட்டுமே நம்ம இணைந்திருக்க போகின்றோம் இந்த பிளாட்ஃபார்ம்ல. சோ நமக்கு கிருஷ்ணர் சொல்லியிருக்கார் 9வது அத்தியாயத்தில், யத் கரோஷி யத் அஷ்னாசி யத் ஜூஹோஷி ததாசி யத் தபஸ்யசி கௌந்தேய தத் குருஷ்வ மத் அர்ப்பணம். குந்தின் மகனே, எதையெல்லாம் நீ செய்கின்றாயோ, எதையெல்லாம் நீ உண்கின்றாயோ, எதையெல்லாம் நீ படைக்கின்றாயோ, எதையெல்லாம் நீ குடிக்கின்றாயோ, எந்த தவங்களை எல்லாம் நீ செய்கின்றாயோ அதனை எனக்கு அர்ப்பணமாக செய்வாயாக, பகவானுக்கு அர்ப்பணமாக செய்வாயாக. சோ நமக்கு நிறைய சேவைகள் இருக்கு நம்மளுடைய டெம்பிள்ல. உங்களுடைய நிலைக்கு ஏற்றாற் போல் உங்களுடைய இல்லத்தில் ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள் நடந்தா நீங்க நம்ம டெம்பிளுக்கு சேவை பண்ணலாம். ஸோ ஜஸ்ட் நம்ம சொல்ல வேண்டியது நம்மளுடைய கடமை, நம்ம சொல்லியிருக்கோம். இதுல எதுவுமே வந்து கம்பல்சரி இதெல்லாம் கிடையாது, உங்களுக்கு தெரிந்திருக்கணும்ன்றதுக்காக. காலையில 4:30 மணிக்கு நம்மளுடைய மங்களார்த்தி ஸ்டார்ட் ஆகுது, 7 மணிக்கு தர்ஷனார்த்தி, 3 மணில இருந்து நமக்கு ஜபங்கள் வந்து போயிட்டு இருக்கு. ஸோ அந்த டெம்பிள் லிங்க்ல நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். எப்பெல்லாம் உங்களுடைய கடமைகள்லாம் முடிஞ்சு நீங்க இதா இருக்கீங்களோ அப்ப பண்ணலாம். ஸோ நிறைய நமக்கு வந்து புக்ஸுங்க இருக்கு, ஜபமாலை இருக்கு. ஸோ உங்களுக்கு என்ன தேவையோ அதற்கு ஏற்றாற் போல நீங்க வாங்கி கொள்ளலாம்.
ஸோ நம்ம திருப்பி அடுத்த லெவல் போகணும் அப்படின்னாக்கா நீங்க வந்து லெவல் 2ல வந்து ரெஜிஸ்டர் பண்ணலாம். லெவல் 2 வாரத்துக்கு 2 நாள் தான் இருக்கும். நமக்கு வந்து இதுல பார்த்தீங்கன்னா 2 விதமான இது இருக்கு. பக்தி சாஸ்திரி, ப்ரீ பக்தி சாஸ்திரின்னு ஒரு கோர்ஸ் இது இருக்கு. இன்னொன்னு வந்து சாதனா சதாச்சார் அப்படின்னு இருக்கு. ஸோ அந்த சதாச்சார்ல வந்து நமக்கு எக்ஸாம் கிடையாது. வாரத்தில் ஒரு நாள் தான் கிளாஸ் இருக்கும். ஒரு நாளோ 2 நாளோ கிளாஸ் இருக்கலாம். ப்ரீ பக்தி சாஸ்திரில வந்து நமக்கு வந்து டெஸ்ட் இருக்கும். லெவல் 2ல வந்து எப்படி நீங்க இப்ப லெவல் 1ல இருக்கீங்களோ அதே மாதிரி. பிரபுஜி நீங்க எடுத்திருக்கீங்களா? லெவல் 2 குவிஸ் முடிச்சீங்களா பிரபுஜி? பண்ணிட்டு இருக்கீங்களா இல்லையா? சாமிநாதன் பிரபுஜி. மாதாஜி இதான் மாதாஜி ஃபர்ஸ்ட் டைம். முடிச்சிட்டீங்களா? இல்ல இதான் ஃபர்ஸ்ட் டைம். இதுக்கு முன்னாடி எதுவுமே கிளாஸ் ஆன்லைன் கிளாஸ் எதுவுமே பண்ணாது. ஓகே. இல்ல அந்த லெவல் 1க்கு உண்டான குவிஸ் எல்லாம் முடிச்சிட்டீங்களான்னு கேக்குறேன். லெவல் 1க்கு இல்ல இதெல்லாம் முடிக்கல, இன்னும் ஆன் பண்ணல. இன்னும் ஸ்டார்ட் பண்ணல. ஓகே ஓகே. ஆ, எங்க இருக்கீங்க பிரபுஜி நீங்க? சென்னையா? கும்பகோணம் மாதாஜி. கும்பகோணம். ஓகே ஓகே. வேலை பார்த்துட்டு இருக்கீங்களா? கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சிருக்கேன் மாதாஜி. ஓகே ஓகே பிரபுஜி. ஓகே. அப்புறமா நம்ம பாப்பா மாதாஜி வந்து இது பண்ணுவாங்க. லாகின் ஐடி கிரியேட் பண்ணிட்டு நம்ம அதுக்குண்டான இது நீங்க குவிஸ் ரெடி பண்ணலாம். ஸோ அது வந்து ஈஸியா தான் இருக்கும். ஒன் வேர்டு இதுதான். நீங்க கிளிக் பண்ணிட்டு போகலாம். 2 லாங்குவேஜ்லுமே இருக்கு. சுஷீலா மாதாஜி நீங்களுமே பண்ணலாம். அது இங்கிலீஷ்லயும் இருக்கு, தமிழ்லயும் இருக்கு. ஸோ அந்த இது முடிச்சிட்டீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு ஒரு சர்டிஃபிகேட் கிடைக்கும். அந்த சர்டிஃபிகேட்டை வச்சு நீங்க லெவல் 2க்கு பண்ணலாம். லெவல் 2லயும் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா வாரத்துக்கு ஒரு நாள் கிளாஸ் இருக்கும். ப்ரீ பக்தி சாஸ்திரி. சதாச்சாரன்றது வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாளோ இல்ல 2 நாளோ இருக்கும். ஸோ அதுல வந்து பாத்தீங்கன்னா டெஸ்ட் அந்த மாதிரி இருக்கும். ஸோ அதுல ஒன் வேர்டு எழுதுற மாதிரியான விஷயங்கள் இருக்கும். அதை பார்த்துட்டு நீங்க பண்ணலாம். எதனா டவுட்னா நீங்க நம்மள கேட்கலாம். நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணலாம் நமக்கு உங்களுக்கு. குழந்தைகளுக்குமே கூட நம்ம வந்து ஸ்பெஷல் கிளாஸ்லாம் பண்றோம். இதே மாரி அவங்களுக்கும் கிளாஸ்லாம் பண்றோம். நெறைய குழந்தைகள் நமக்கு வந்து அட்டெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஹரே கிருஷ்ணா. இன்னையோட செஷன்ல ஏதாவது டவுட் இருக்குங்களா யாருக்காவது?